பிரைஸ் காட். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லப்படுது, உன்னை மிகவும் திரளாக பெருக பண்ணுவேன் என்று வேதம் தெளிவாக சொல்லப்படுகிறது. உன்னை திரளாக பெருக செய்வேன். அதாவது ஆண்டவர் நம்பினவர்கள் ஒரு நாள் கைவிட்டதுங்க. இயேசு கிறிஸ்து நம்பினவர்கள் ஒரு நாள் கைவிட்டதில்லை. நான் பாருங்க, நான் என்னோட 364 ஜெப யாத்திரை நான் சிக்கிம்லேருந்து நான் ஆரம்பித்தேன். ஸோ இது வரைக்கும் ஆண்டவர் என்ன வழிநடத்தி என்னை ஆசீர்வதித்து கொண்டு வருகிறாரு. ஸோ இன்றைக்கி பாருங்கள், ஆண்டவர் தங்குறதுக்கு அருமையான ஒரு இடத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்ததே கிடையாது. ஆண்டவர் எனக்கு கொடுக்குற ஆண்டவர் நம்பியதில் ஒருவரும் அவர் கைவிடுவதே இல்லை. ஸோ அவர் உனக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட சிக்கிம்லேருந்து இன்றைக்கி நான் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்துக்கு வந்துட்டேன். ஸோ வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் இது டார்ஜிலிங் பகுதி. ஸோ இந்த இடத்துல நான் இருந்துட்டு இருக்கேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்துட்டு இருக்காரு. ஸோ எனக்காக நீங்கள் ஜெபிங்க. 305 நாட்கள் 305 பட்டணத்துக்கான ஜெபம். ஸோ இன்றைக்கி நான் டார்ஜிலிங் இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து ஜெபிங்க. நாளைக்கு இந்த இடத்துல இருந்து நான் பிரயாணப்பட்டு மற்றொரு இடத்துக்கு போகிற வழியில் இன்றைக்கி அநேக ஜனங்களை சந்தித்தேன். அநேக ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல முடிந்தது, ஜெபிக்க முடிந்தது. கர்த்தர் பெரிய காரியங்களை ஒவ்வொரு செய்து கொண்டிருக்கிறார். ஆமென்.